ஹாய் குட்டீஸ், நான் தான் உங்கள் சூப்பர் குருமா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்னைக்கு என்ன விளையாட்டு சொல்லி பார்க்கலாம். வாங்க குட்டீஸ். हाय बच्चे, मैं हूँ आपके सुपर कूल मॉम. कैसे है? सब ठीक ठाक है? चलो आज क्या व्लॉग बोल के देखते हैं. ठीक है, चलो बच्चे. வாங்க இன்னைக்கு நம்ம सैमसंग 6.2 kg वॉशिंग मशीन का डेमो देखते हैं. आ जाओ, आज सैमसंग 6.2 kg के वॉशिंग मशीन का डेमो देखते हैं. வாங்க இன்னைக்கு वॉशिंग मशीन डेमो பார்க்கலாம். सैमसंग वो खोल के पीछे है ना, इसको खोल के फिल्टर रहता है गंदे उसको निकालने के लिए. அது டெஸ்ட்டில் அடிச்சுன்னு எடுக்கிறதுங்க, ஃபில்டர் பண்ணி எடுக்கிறது. ஆன் பண்ணு. ஃபஸ்ட்டு பவர் ஆன் பண்ணுமா? ஃபஸ்ட் இன்ஜிலே இருக்கும். ஃபஸ்ட் இன்ஜி துவைக்கிறதுக்கு மட்டும் அது இருக்குது. துவைக்கிறதுக்கு இது குயிக் வாஷ் பண்ணுறது. ஓன பண்ணிங்கன்னா ஒரு சொக்கேஜ் ஊற வைக்கிறதுக்கு. இது ஜீன்ஸ் பேண்ட்டு துவைக்கிறதுக்கு. இது பெட்ஷீட்டு பிளாங்கெட் போட்டுருக்கு. ஆமாம், இது டிலசைஸ் லேசான சேலையெல்லாம் வச்சுக்கோங்க. ஆமாம், துப்பட்டா சேலை இதெல்லாம் கல் இல்லாமல் ஸ்டோன் இல்லாதெல்லாம் ஸ்டோன் இருக்கிறத போட்டு துவைச்சிக்கலாம். ஸ்டோனு சேஃப்டியாக இருக்கும். பண்ணிக்கலாம். கொஞ்சம் எக்கோட்ரம் கொஞ்சம் அழுத்தி கொஞ்சம் பிடிச்சிங்கன்னா அது எக்கோ ட்ரீம் க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த ட்ரம் கொஞ்சம் 2-3 செகண்ட் அழுத்தி பிடிக்கணும். அதவா அந்த இடத்துல சரி அழுத்தி பிடிச்சின்னா இந்த லைட் எரியும். இந்த லைட் எரியும். ஆமாம், இன்னொன்று ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா ட்ரம் க்ளீன் பண்ணுற மாதிரி வரும். ஆட்டோமேட்டிக்காக 6 மாதத்துக்கு ஒரு டெமோ க்ளீன் பண்ணிக்கணும். நம்ம இந்த ட்ரம் க்ளீன் பண்ணி இந்த டஸ்டேஜ் எதாவது க்ளீன் பண்ணி. இது வாட்டர் லெவல் இன்டர்மீடியேஷன் பண்ணுவோம். இது 3 சம் நீங்கள் மழை காலத்தில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இந்த யூஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? இது எல்லாமே வாஷ் ட்ரைனிங் எல்லாம் 3 லைட் இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். எது வேணுமோ அந்த வாஷ் பண்ணுறதுக்கு. ஆமாம், ட்ரைனேஜ் எது வேணுமோ தனித்தனியாக யூஸ் பண்ணிக்கலாம். இது குழந்தைகள் யாரும் அதிகம் டச் பண்ணக்கூடாது. இந்த லாக் கொடுத்து வச்சுருக்காங்க. லாக் பண்ணி செகண்ட் பிடிச்சோம்னா லாக் ஆகிக்கிறோம். அவ்வளோதான் ஆப்ஷன். இருக்குது. அவ்வளோதான் ஆப்ஷனா? அப்புறம் ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஓடிட்டு இருக்கும்போது டோர் திறக்கக்கூடாது. ஆன் பண்ணிட்டு டோர் ஓப்பன் பண்ணக்கூடாது. எரர் காட்டும். இந்த சவுண்டு கேட்கும். எரர் இருக்குது. இந்த மியூசிக் எனக்கு சவுண்டு வருதுல்ல, அந்த சவுண்டு கேட்கும். திறந்தாச்சும் சவுண்டு வரும். இதில் இருந்து நீ பவுடர் போட முடியும். பவுடர் வாஷிங் பவுடரில் போடுறதுக்கு. தண்ணி வாட்டர் லெவல் அதான் எடுத்துக்கிறோமா? ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் லெவல் அதான் எடுத்துக்கிறோம். இதில் கம்ஃபர்ட் ஊற்றிக்கிற கம்ஃபர்ட்னு இதில் ஊற்றிக்கணுமா? எவ்வளோன்னு சொல்லி ஒரு மெஷர்மெண்ட் இருக்குன்னு எவ்வளோ ஊற்றணும் சொல்லிட்டு ஊற்றிக்கலாம். இது அடிக்கடி துவச்சோம்னா இதில் உள்ளே இருக்க எடுக்கணும். ஆமாம், டெஸ்ட் எடுத்துடணும். ஆமாம், அதில் எடுத்துட வேண்டியது. அதில் ஃபில்டர் ஆயிரும் தேவையில்ல. அதில் டெஸ்ட்டில் எடுத்துடலாம். நம்ம இதில் சிக்கிருக்கும் எடுத்துக்கலாம். நம்ம ஸ்பாஞ்சு மாதிரி அது லிக்விட்னா இதில் ஊற்றிடணும். நம்ம பவுடர் அதில் போட்டுக்கணும். வாட்டர் லெவல் அதான் எடுத்துக்கிறோம். எவ்வளோ தேவையோ எடுத்துக்கிறோம். அதான் எடுத்துக்கிறோம். ஸ்டார்ட் பண்ணோம்னா உங்களுக்கு அந்த காட்டும். ஃபஸ்ட்டு வாசனா இன்னும் சுற்றிட்டு இந்த டைமிங் காட்டும். உங்களுக்கு டைமிங் காட்டும். அதில் தண்ணி உள்ளே வெளியே இருக்கணும். ஆஃப் பண்ணிக்கலாங்க. 40 நிமிஷம் காட்டும். இது எப்படி வோல்டேஜ் கம்மியான அப் அண்ட் டவுன் ஆனாலும் இப்படி ஆட்டோமேட்டிக்காக வோல்டேஜ் இப்போ கம்மியாக இருந்துச்சு வச்சுக்கோங்க. அப்போ எப்படி அதான் எடுத்துக்கிறோமா? ஆஃப் ஆகிக்கிறோமா? இல்லாட்டி ஆஃப் ஆகும். தண்ணி மட்டும் எப்போ இருந்துகிட்டே இருக்கும் நம்மளுக்கு டேங்க்ல. வெறும் இதை போட்டு நம்ம ஆன் பண்ணிடக்கூடாது பார்க்காம. அதான் ஒரு பட்டனை பண்ணால் ஒன்றா காட்டும். ஒவ்வொரு செகண்டாக காட்டும். 35 நிமிஷம் இதில் துவைச்சிடலாம். அதான் டைமிங் எடுத்துக்கிறோம். நம்ம எந்த சாரி துவைக்கிறோமோ ஜீன்ஸ் துவைக்கிறோமோ அதுக்கு எவ்வளோ டைமிங் தேவை? பழசெல்லாம் செட் பண்ணுறோம். ஆமாம், செட் பண்ண வேண்டியது. அது ஆட்டோமேட்டிக் வர முடிச்சிட்டாங்க. அதான் எடுத்துக்கிறது. அந்த டைமிங் அந்த டயத்துக்கு ஜீன்ஸ்னா அதுக்கு டைமிங் எடுத்துக்கிறது. ஜீன்ஸ் அதுக்கு ஒரு டைமிங் எடுத்துக்கிறது. பிளாங்கெட்னா அது தனி பெட்ஷீட்லாம் தனித்தனியாக. பெட்ஷீட் ஹெவியாக துவைக்கணும். 72 போட்டு வருது. குயிக் வாஷ்னா நம்ம 10 நிமிஷம் 20 நிமிஷம் தான் காட்டும். அதான் டைமிங் எடுத்துக்கிறது. சரி, இது 2 ஆன் பண்ணால் தான் டைமிங் காட்டும். இது அப்படி தான். மூணுமே அப்படி தான். இது நம்ம ஹெவியாக இருக்கிறனால கொஞ்சம் டைமிங் காட்டுது. இது அப்படியே கொஞ்சம் 3 செகண்ட் அழுத்தி பிடிச்சிங்கன்னா சிம்பிள் ஏரியும். அதை அழுத்தி பிடிச்சாது. அது ரெட் கலரில் வருதுல்ல, எழுதிங்களா? ட்ரம் க்ளீன் பண்ணுறதுக்கு 3 செகண்ட் அழுத்தி பிடிச்சோன்னா அந்த மாதிரி ஆகிடும். நீ எலுமிச்சம் மிக்ஸ் பண்ணி தண்ணி மூட்டை ஊற்றி விட்டுருவோம். க்ளீன் பண்ணி
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மிஸ்டர் செல்லப்பா நல்லா டெமோ சொல்கிறாரு, எப்படி சொல்லி பண்ணி காட்டுறாரு. இது எப்படி 6 மந்த்துக்கு ஒரு க்ளீன் பண்ணுமா நம்ம? ஆமாம், எப்போ அடிக்கடி க்ளீன் பண்ண வேண்டியதில்லை. 6 மந்த் ஒன்ஸு. और देखो कितना अच्छा से यूज़ करना बोल के बता रहे हैं, डेमो दिखा रहा है, देख लिया होगा आपने भी. எனக்கு பீஸ் இன்னைக்கு விளாக் பார்த்தீங்களா எப்படின்னு சொல்லி மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு மசூலை தெரியப்படுத்துங்கள். बाय कुटीज, टेक केयर, द सुपर कूल मॉम. क्या बच्चों, आज का व्लॉग देखा कैसे लगा बोल के भूला बिना सब्सक्राइब करके बेल प्रेस करके आपको कम से तुरंत बताए हो. बाय बच्चों, टेक केयर, आपका सुपर कूल मॉम.